Hi friends and Kutties, welcome back to Cracker Show Time. நம்ம சேனலுக்கு முதல்ல வரவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷன் எனேபிள் பண்ணிடுங்க. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ராஜ்கலா ஃபயர் ஒர்க்ஸ் வந்து Wonder3. இது வந்து Wonder3 இது வந்து பார்த்திங்கன்னா 3 டிஃப்ரெண்ட் ஃபங்க்ஷனு சிங்கிள் ஃபவுண்டனில் வரும்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ ஃபங்க்ஷன் வந்து இங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி தான் வரும். ஃபஸ்ட்டு ஒரு கலர், செகண்ட் ஒரு கலர், அதுக்கப்புறம் மூணாவது ஒரு கலர் வரும்னு சொல்லியிருந்தாங்க. வாங்க இதனுடைய பஸ்டிங் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்துருவோம்.